வணக்கம். நான் உங்கள் மங்கை. அதாவது கோல்டு, ஃபீவர், காஃப் இந்த மூன்றும் சரியாவதற்கு நாட்டு வைத்தியம் நம்ம பார்க்கலாம். அதாவது பெப்பர்மெண்ட் இலைன்னு சொல்லுவாங்க, அதை வந்து சர்க்கரை துளசின்னு சொல்லுவாங்க. அது ஒரு 5 இலை எடுத்துக்கணும். சாதாரண துளசி இலை ஒரு 5 எடுத்துக்கிடணும். லவங்கம் 1 எடுத்து வச்சுக்கிட்டு இடித்து ஒரு டம்ளர் தண்ணீர் விட்டு கொதிக்க வைக்கணும். அதே மாதிரி பெரியவர்களுக்கு வந்து பெப்பர்மெண்ட் இலை வந்து 10 எடுத்துக்கணும். இனிப்பு துளசி, சாதா துளசி வந்து அதே மாதிரி 10 இலை எடுத்துக்கலாம். லவங்கப்பட்டை வந்து 2 எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம தண்ணீர் ஊற்றி வேக வச்சு கொதிக்க வச்சு வடிகட்டி நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து வயிற்று வலியை போக்கக்கூடியது. ஒரு வேளை தான் ஒரு நாளைக்கு குடிக்கலாம். பெருங்குடல் கோளாறுகள் அத்தனையும் சரியாகும். வடிகட்டி நம்ம வந்து தேன் கலந்து நம்ம சாப்பிடணும். தொண்டை கரகரப்பு, தொண்டை வலி சரியாகும். மிதமான சூட்டில் நம்ம குடிக்கணும். அதாவது பெப்பர்மெண்ட் இலை, சர்க்கரை துளசி இலை கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். அதை சாப்பிட்டோம்னா சாதா துளசி வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும். அது ரெண்டுமே 10 இலை எடுத்துக்கணும். பெரியவங்களுக்கு லவங்கப்பட்டை 2 ஒரு டம்ளர், அதை கொஞ்சம் இடித்து ஒரு டம்ளர் தண்ணீர் விட்டு நம்ம கொதிக்க வச்சு எடுத்து வடிகட்டி தேன் கலந்து சாப்பிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு கோல்டு, ஃபீவர், காஃப் எது இருந்தாலும் சரியாகும். அதே மாதிரி தொண்டை கரகரப்பு, தொண்டை வலி அத்தனையும் சரியாகிவிடும். மிதமான சூட்டில் குடிக்கவும். நன்றி, வணக்கம்.